நல்ல மழைக்காலம் பெஞ்சிட்டு இருக்க இந்த நேரத்தில் நம்மளுக்கு வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மருந்தை பற்றி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அந்த மருந்து வேறு ஒன்றும் கிடையாது, துளசி தான் அந்த மருந்து. இன்றைக்கி இந்த துளசி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓசிமம் சாங்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துளசி தான் நம்மளுக்கு வீட்டிலே கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான மருந்து அப்படின்னு சொல்லலாம். ராம துளசி, கருந்துளசி, செந்துளசி, கிருஷ்ண துளசி, ஷாம துளசி இப்படின்னு நிறைய வகையான துளசிகள் இருக்கு. எல்லா துளசிகளையுமே ஓசிமம் சாங்டம் அப்படிங்கிற வகையை சேர்ந்த துளசி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த துளசி இலைகள் எல்லா இடத்துலையும் நம்ம ரெகுலராக நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனால் சாதாரண விஷயமா இது இருந்தாலும் இதோட மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதாவது உச்சி முதல் பாதம் வரை இந்த துளசிக்கு இல்லாத மருத்துவ குணமே இல்லைன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு நம்ம சளி பிடிக்கிறதுல ஆரம்பித்தேன். ஆமாம், கண்டிப்பாக சளி கண்டிப்பாக குறையும். இதில் இருக்கக்கூடிய பல்வேறு கெமிக்கல்கள்னால ஒலியனோலிக் ஆசிட், ரோஸ்மேரிக் ஆசிட், யூஜினால், உர்சோலிக் ஆசிட், கார்பகால், லிமோலால், பீட்டா கேரியோஃபிலின் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வகையான கெமிக்கல்ஸ்கள் இதில் இருக்குது. அதாவது நான் சொன்ன கெமிக்கல்கள் பேர் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த கெமிக்கல்கள்லாம் நம்ம காமனாக யூஸ் பண்ணக்கூடிய பர்ஃப்யூம், வாசனை திரவியங்கள், உணவுப் பொருட்கள், அப்புறம் பேஸ்ட்டு, டென்டல் ப்ராடக்ட், நம்ம பல்களோட ஆரோக்கியத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ப்ராடக்ட்லையுமே இந்த துளசியோட கெமிக்கல்கள் கலந்துருக்கும். நம்ம வாய்க்கு யூஸ் பண்ணக்கூடிய மவுத் வாஷ் முதற்கொண்டு எல்லா விஷயங்கள்லையுமே இந்த துளசியிலிருந்து எடுக்கக்கூடிய கெமிக்கல்கள் கலந்துருக்குது. ஸோ சளி மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய அந்த வாசனை பொருட்கள் ப்ளஸ் இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் நம்ம சர்க்கரை அளவு குறைக்குது, ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு நல்லது, பிபி அளவுகளை குறைக்குது, ஆன்டிஃபங்கல் அப்படின்னு சொல்லிட்டு பூஞ்சை தொற்றுகளை குறைக்குது, பல்வேறு வகையான புற்றுநோய்கள் குறையுது, ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்கு, குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களை கூட டெய்லி இதை எடுத்துக்கலாம், கண் ப்ராப்ளம், கண் நோய்கள்ல இருந்து பாதுகாக்குது, நம்ம கல்லீரலை பாதுகாக்குது, வாந்தி வரதுல தடுக்குது, வலிகளை கூட குறைக்குது. எப்படி வலிகள்லாம் இப்போ யூஜினால் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னேன். இந்த யூஜினால் இதில் ரொம்ப அதிகமாக இருக்கு. இது நம்ம வலி ஏற்பட்டால் கூட உடம்புக்குள்ள இருக்க வலியை கூட குறைக்கக்கூடியது. ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ், மூட்டு தேய்மானால வரக்கூடிய வலிகளை குறைக்கக்கூடியது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இத்தனை பெனிஃபிட் இருக்கக்கூடிய இந்த துளசியை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இப்போ நான் இந்த துளசியை பறிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நான் இந்த வீடியோவுக்கு நான் இப்போ பறிச்சுட்டு இருக்கிறது வெண்துளசி. இந்த வெண்துளசி தான் பொதுவாக எல்லா இடத்துலையும் காமனாக நம்ம மருத்துவத்துக்கு பயன்படுத்தக்கூடியது வெண்துளசி. ஸோ இப்போ நம்ம எப்படி நம்ம இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, துளசியை நம்ம இது ஒரு இஞ்சி டீ மாதிரி, துளசி டீ மாதிரி இதை செய்யலாம். இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த துளசி இலைகள்லாம் நம்ம ஆல்ரெடி கழுவி வச்சுருக்கிறோம். இந்த கழுவி வச்ச துளசி இலைகள் இதில் போடுவோம். ஸோ இந்த துளசி இலைகளை போட்டு நம்ம இந்த தண்ணீரை கொதிக்க விடணும். சப்போஸ் சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா கூடவே இந்த துளசி இலையோட நம்ம கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம கடைகளில் வாங்கின மிளகு, இந்த மிளகு நம்ம பொடிச்சு சும்மா லைட்டாக இது பண்ணிங்கனாலே மிளகுத்தூளை பொடிச்சிட முடியும். ஸோ இந்த மிளகுத்தூளை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணீரை கொதிக்க விடணும். ஸோ இப்போது கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா நல்லா இதோட சாறு இறங்கியிருக்கும். ஆனால் 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணணும்னா அந்த சாறு இன்னும் நல்லா முழுமையாக இறங்கியிருக்கும், துளசியோட சாறு. ஸோ அதுக்கப்புறம் இதை ஜஸ்ட் வடிகட்டி குடிக்க வேண்டியது தான். இந்த துளசி டீ அப்படிங்கிறது நான் முன்னாடி சொன்ன எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல பெனிஃபிட் தரும். ஸோ அதனால் தாராளமாக எல்லாருமே வாரத்தில் ஒரு 2 வாட்டி இல்லை 3 வாட்டி இந்த மாதிரி துளசி டீ போட்டு சாப்பிட்றது நல்லது. முக்கியமாக இந்த மழை காலத்தில் சளி இருமல் அதிகமாக இருக்கக்கூடிய காலத்தில் இந்த துளசியை நம்ம இப்படி துளசி டீயாக போட்டு யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஸோ இப்போது துளசி நல்லா சுண்டிக்கிட்டு இருக்கு. இந்த டீ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சிடலாம். ஸோ இன்னும் நல்லா சாறு இறங்கும். ஸோ ஆக்சுவலாக தண்ணி நல்லாவே சுண்டிடுச்சு. ஏன்னா நான் ரொம்ப கம்மியான தண்ணி தான் யூஸ் பண்ணினேன். ஆனால் நிறைய துளசி யூஸ் பண்ணிட்டேன்.
ஒரு அருமையான மருந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து டைரெக்டாக அப்படியே பருகலாம். நம்ம குழந்தைகளாக இருந்தால் இதில் கொஞ்சம் தேன் கலந்து கொடுத்தோம்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சளியும் குறையும், இருமலும் குறையும். அந்த மிளகோட காரமும் துளசியோட எசன்ஸும் நல்லாவே இறங்கியிருக்கு. அருமையான புத்துணர்ச்சி தரக்கூடிய டீ, துளசி டீ எல்லாருமே சாப்பிடணும். ஸோ துளசி குறித்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மற்றபடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் டாக்டர் கார்த்திகேயன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மருந்து இல்லாத ஆரம்ப கட்டத்தில் ஈஸியாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ரெசிபி தான் இந்த துளசி டீ ரெசிபி. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.